வெல்கம் டு ஜிகே சொல்யூஷன். இன்றைக்கி வீடியோ ஷிப்பை பற்றி தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஷிப்பில் வந்து ஒரு 3 மெயின் டிபார்ட்மெண்ட் இருக்குது. டெக் டிபார்ட்மெண்ட், இன்ஜின் டிபார்ட்மெண்ட் அண்டு கேலி டிபார்ட்மெண்ட். ஸோ இப்போ நம்ம இந்த ஷிப்பில் கேலி டிபார்ட்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஷிப்பில் என்னென்னலாம் ஒரு டிபார்ட்மெண்ட்டோட வேலை என்னென்ன எப்படி நடந்துகிட்ருக்குங்கிறத பற்றி ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம். இப்போ டெக் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த மாதிரி செயிலிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளியில் இருக்க சீதோஷ்ணனில் வெதர் கண்டிஷன், அவங்க போகிற ரூட்டு, அந்த கப்பலோட ஸ்பீடு எல்லாத்தையும் அவங்க வந்து மேனேஜ் பண்ணிக்குவாங்க. அது மட்டும் இல்லை, இவங்க வேலை செய்கிறது 24 hours. நான் முன்னாடி சொன்ன மாதிரி கண்டினியூஸாக வேலை பண்ணணும். ஒரே ஆள் அந்த வேலையை செய்ய முடியாதுங்கிறதுக்காக அவங்க டியூட்டிஸை ஷேர் பண்ணி 4 hours வாட்ச்னு சொல்லுவாங்க. அதுபடி அந்த டியூட்டிஸை மாற்றுவாங்க. அது சீதோஷனில் மாறினாலும், மழை வெஞ்சாலும், வெயில் அடித்தாலும், புயல் இருந்தாலும், இல்லை இரவு நேரத்துலையும் சரி. அது மட்டும் இல்லை, குளிர்பிற காலத்தில் கூட நம்ம வந்து இந்த டியூட்டிஸை கண்டினியூஸாக அவங்க செஞ்சுட்டே இருக்கணும். அதை நிறுத்த முடியாது. அது எக்காரணத்தை கொண்டு நிறுத்த முடியாது. ஏன்னா நிறுத்தாமல் இருக்கும்போது தான் நம்ம கப்பலை சேஃபாக நம்மளோட போய் சேர வேண்டிய இடத்துக்கு கார்கோவை நம்ம எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ இப்போ இது வந்து டெக் டிபார்ட்மெண்ட்டோட வேலை. இது மட்டும் இல்லை, இந்த கார்கோவை லோட் பண்ணுறது நான் முன்னாடியே பல வீடியோவில் காமிச்சிருக்கேன். கார்கோ லோட் பண்ணி டிஸ்சார்ஜ் பண்ணுறது, இந்த வேலையை கூட அவங்க கண்டினியூஸாக செஞ்சிட்ருப்பாங்க. செயிலிங்கில் இந்த நேவிகேஷனை பார்ப்பாங்க. போர்ட்டில் இருக்கும்போது அந்த கார்கோ டிஸ்சார்ஜு, லோடிங்கை அவங்க பார்த்துட்ருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்குன்னு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 பேர் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. ஆஃபீஸர்ஸ் ஒரு 4 பேர், கேப்டனு ப்ளஸ் ஏபிஸுங்கிற அவங்க க்ரூ, அந்த வேலை செய்கிற க்ரூ இருக்காங்க. அவங்க எல்லாரும் அந்த வேலையை செய்வாங்க. டைம் கிடைக்கும்போது மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு, அந்த ஷிப்பை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணணுங்கிறதுனால ரொட்டீனாக நமக்கு ஒரு ஒர்க் எடுத்து பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ இப்போ இவங்களுக்கு எல்லாம் நம்ம வந்து சாப்பாடு வேணும் இல்லைங்களா? நீங்கள் சாப்பாடு நார்மலாக எந்த ஒர்க் இருந்தாலும் நம்ம இது கப்பலை விட்டு வெளியில் போய் சாப்பிட முடியாது. அது மட்டும் இல்லை, இப்போ பாருங்கள், இன்ஜின் டிபார்ட்மெண்ட், இன்ஜினுக்குள்ளே எவ்வளோ மிஷினரிஸ் இருக்குது. இது நான் முன்னாடியே இன்ஜின் டூரில் காமிச்சிருக்கிறேன், இன்ஜின் ரூம் டூரில். அதில் அவ்வளோ மிஷினரிஸும் எல்லா நேரமும் ரன் பண்ணிட்டு இருந்தாலும் அது யூஎம்எஸ்ஸாக இருக்கும். யூஎம்எஸ்ஸாக இருந்ததுன்னா அன்மேன் ஷிப்பு. அப்படி இருந்தால் கூட அவங்களுக்கு 24 hours அவங்களுக்கு வேலை இருக்கும். இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, டே டைமில் ஒர்க் பண்ணுவாங்க. நைட்டில் வந்து ஒரே ஒரு இன்ஜினியர் மட்டும் டியூட்டி இன்சார்ஜ் எடுத்துக்குவார். இந்த மாதிரி ஒர்க் ஷாப் இருக்குது. ஒர்க் ஷாப்பில் வந்து ஃபிட்டர் பாருங்கள், அவர் வந்து லேத் ஒர்க், எல்லா ஒர்க்கும் ஒரு ஒர்க் ஷாப்பில் எப்படி வெளியில் வேலை செய்கிறாங்களோ அதே மாதிரி ஒர்க்கை செஞ்சிட்ருக்குறாங்க. ஆனால் இது இவங்க உள்ளே பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தா இது ஒரு ஒர்க் ஷாப்பில் பண்ணிட்டு, நிலையான ஒரு ஒர்க் ஷாப்பில் செய்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இதே சமயம் மேலே கப்பல் பார்த்திங்கன்னா ஆடிட்டே இருக்கும், ரஃப் வெதரில் போயிட்டுருக்கும், நைட் டைமாக இருக்கும், டே டைமாக இருக்கும். எமர்ஜென்சி எது இருந்தாலும் நம்ம அங்கே உள்ள வேலைகளை நம்மளே தான் பண்ணிக்கணும். எல்லா வித வசதியும் பண்ணியிருப்பாங்க. இப்போ சாப்பாடு, கேலி டிபார்ட்மெண்ட் வரையில் மெயின் வந்து நமக்கு சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்களை கெட்டு போகாமல், ஏன்னா 30 நாள் வாயேஜ் இருக்கும்போது அந்த சாப்பாட்டு பொருள் கெடாமல் இருக்கிறதுக்காக ரீஃபர் ரூம், ஃப்ரீசர் ரூம்ஸ் இருக்கும். இது வந்து ஹோட்டல்ஸில் கூட இருக்குது. இன்றைக்கி இருக்க பெரிய பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல்ஸில் கூட இந்த மாதிரி ரூம்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு மிஷின், அதில் வந்து ஃப்ரிட்ஜு மாதிரி அவங்க செட்டப் பண்ணி அது மூலியமாக நமக்கு வந்து மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இது டெம்பரேச்சர் கண்ட்ரோலர் எல்லாம் இருக்குது. இதை பற்றி நான் வீடியோ தனியாக போடுறேன். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீசர் ரூமில் அவங்க எல்லா மீட்டு சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் அதில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க. இது வந்து அது மாதிரி மீட்டுக்கு என்ன காரணம், ஃபிஷ்ஷு மீட்டு தனித்தனியாக வச்சுருக்காங்க. இப்போ நான் காமிக்க போகிறது வெஜிடபிள் ரூம் காமிக்க போகிறேன். ஸோ இப்போ எதனால் இப்படி தனித்தனியாக வச்சுருக்காங்கன்னா, வெஜிடபிளுக்கு ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ணணும், அதாவது ஒரு +5 டிகிரி மெயின்டைன் பண்ணணும். மீட் ரூமுக்கு -18, -21 டிகிரி மெயின்டைன் பண்ணணும். அதே மாதிரி ஃபிஷ்ஷுக்கு 21 டிகிரிக்கு, -21 டிகிரிக்கு மேலே ரொம்ப குளுமையாக மெயின்டைன் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஒரு இடத்துக்கும் ஒரு மிஷின் தனித்தனியாக செட்டப் பண்ணியிருக்காங்க. அதுக்குள்ளே டெம்பரேச்சர் கண்ட்ரோலர்ஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் நாங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30-40 நாளைக்கு நாங்கள் வந்து கரை வரும்போது அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். பால், வெஜிடபிள்ஸு, எக்கு, எல்லாமே என்னென்ன நமக்கு சாமான் தேவையோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். ஆனால் இந்த சாமான் அதே மாதிரி நம்ம இதை வந்து ஃபிஷ் ரூமை தனியாக வச்சுக்கிறாங்க. ஏன்னா நம்ம இது முன்னாடி சொன்ன மாதிரி இது வேறு வேறு டெம்பரேச்சர் நம்ம மெயின்டைன் பண்ணுறதுனால தனித்தனி ரூமாக செட் பண்ணியிருக்காங்க. இது பூராமே வந்து அந்த டோர்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா இன்சுலேஷன் உள்ள டோர்ஸ். உள்ளே இருக்கிற டெம்பரேச்சர் எக்காரணத்தை கொண்டும் குறையாது. டோரை அதிகமாக நம்ம திறந்தோம்னா தான் குறையும். டோரை திறக்காமல் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம இது ரீசெண்டாக வந்தது, இன்னும் அரேஞ்ச் பண்ணலை, அப்படியே இறக்கி வச்சுருக்குறாங்க. அப்புறமாட்டே அவர் கேலி டிபார்ட்மெண்ட் பர்சன்ஸ் வந்து இதை நீட்டாக அரேஞ்ச் பண்ணி வச்சுருவாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதம் கூட நாங்கள் ஸ்டாக் பண்ணி வச்சுக்குவோம். இந்த ஸ்டாக்கெல்லாம் நம்ம வந்து அவர் கால்குலேட் பண்ணி என்ன விலையில் வாங்கணும், என்ன பண்ணியிருக்கணும். ஏன்னா நம்ம இஷ்டத்துக்கு எதை வேணால் நம்ம பாட்டு சாப்பிட முடியாது. இப்போ பாருங்கள், கேலியில் வந்து பார்த்திங்கன்னா 2 பர்சன் தான் சொன்னேன். இவர் வந்து சீஃப் குக், இவர் தான் வந்து குக் பண்ணுறது. இவருக்கு அசிஸ்டண்ட் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் வந்து கேபின் க்ளீனிங்கு, கேபினுக்கு உள்ள அரேஞ்ச்மெண்ட்ஸ் அதையும் பார்ப்பார். அதுக்கப்புறம் இவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இப்போ மெயினாக வந்து குக்கிங் பார்க்கையில் இவர் ஒரு ஆள் தான். அப்போ அந்த ஒரு ஆள் கப்பலில் வேலை செய்கிற 20 பேருக்கும்
ஒரு 3 ஸ்டார் ஹோட்டலோட குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டு செய்யணும், 3 வேளையும் செய்யணும். அதுவும் இல்லாமல் நம்ம நான்வெஜ்ஜு வெஜிடேரியன் உள்ள வருவாங்க, நான் வெஜிடேரியன் இருப்பாங்க, 2 பேருக்கும் செய்யணும். இன்னும் நம்ம வேறு நாட்டுக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வேண்டிய ஃபுட்டையும் இவர் தான் பண்ணணும். ஏன்னா அவர் நம்ம இந்தியன் ஃபுட்ஸை சாப்பிட மாட்டார், அதனால் அவருக்கு தகுந்த மாதிரி ஃபுட்டையும் செய்யணும். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா கோல்ட் ரூம்லேருந்து அந்த மீட்டு அதை கொண்டு வந்து அதை இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வைக்கிறாரு. இன்றைக்கி இதெல்லாம் வந்து அவர் காலையில் 5 o'clock 5 மணிக்கு வந்துடுவார். 5 மணிலேருந்து ஈவினிங் 8 மணி வரை இந்த வேலையை இந்த ஒரு ஆள் அவரே சமைச்சு அந்த பாத்திரங்கள்லாம் கழுவி வைக்கணும், எல்லாமே அவரே பண்ணிக்குவார். எல்லாம் எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் தான், கேஸ் ஸ்டவ் கிடையாது. அங்கே சேஃப்டிக்காக எலக்ட்ரிக்கல் ஸ்டவ் மட்டும்தான் வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ எலக்ட்ரிக்கல் ஓவன்ஸ் மூலியமாக தான் செய்வார். அதில் ஃப்ரீசர் அந்த எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஒரு வீட்டுக்கு வேண்டிய ஏதாவது ஒரு குக்கிங்க்கு தேவையான கிரைண்டர், மிக்சி எல்லாமே நம்ம வந்து அங்கே வச்சுருப்பாங்க. ஓவன்ஸு எல்லாமே எலக்ட்ரிக்கலில் தான் வேலை செய்யும். ஸோ இப்போ அதெல்லாம் வந்து அதை மெயின்டைன் பண்ணுறது, அதை வந்து பண்ணுறது எல்லாமே இவர் தான். இப்போ இவர் எப்படி மெனு பண்ணுறாரு? அப்போ எல்லோரும் நினச்சிருப்பீங்க அப்போ என்ன வேணால் நம்ம கேட்குறத அவங்க ஆர்டர் பண்ணால் செஞ்சு கொடுப்பாங்களா? அப்படி கிடையாதுங்க. அவர் வந்து ஒரு மெனுவில் வந்து டிசைட் பண்ணிவிடுவாங்க, இன்றைக்கி இந்த மெனு தான் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிவிட்டு அது மட்டும்தான் இருக்கும். நம்ம ஆப்ஷன் கிடையாது. ஆப்ஷன் நம்ம எப்படி சொல்லலாம்னா அந்த மெனுவே நம்ம சேஞ்ச் பண்ணலாம், அவ்வளோதானே ஒழிய ஒருத்தர் வந்து இன்றைக்கி எனக்கு சிக்கன் வேணும், அதே சமயத்தில் இன்னொருத்தர் வந்து எனக்கு ஃபிஷ் வேணும், இல்லை எனக்கு வந்து இந்த வெஜிடபிள் வேணும்னு சொல்ல முடியாது. அதனால இவங்க எப்படி டிசைட் பண்ணுறாங்க, யார் டிசைட் பண்ணுறது? இதுக்குன்னு ஒரு கமிட்டி வச்சுக்குவாங்க, ஒரு 2-3 பேர் மெம்பர்ஷிப் வச்சு அவங்க டிசைட் பண்ணுவாங்க என்ன மெனு கொடுக்கலாம், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி மெனு வரணும். அதே சமயத்தில் முக்கியமான ஒன்று நான் சொல்கிறேன், என்ன வேணால் நம்ம சாப்பிட்லாங்கிறது கிடையாது. நம்ம வாங்குகிற பொருள் வந்து ஒரு கண்ட்ரியில் பார்த்திங்கன்னா விலை கூட இருக்கும், ஒரு கண்ட்ரியில் விலை கம்மியாக இருக்கும். ஆனாலும் நம்ம வந்து அது விலை கூட இருக்கும்போது நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ண கம்பெனி ஒத்துக்காது. அதனால அவங்க ஒரு ஸ்டாண்டர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு $7, $8, $9, கம்பெனி டு கம்பெனி, ஷிப் டு ஷிப் மாறுபடும். அது இந்தியன் கோஸ்டில் இருந்ததுன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஃபாரின் ரன்னில் இருக்கும்போது அங்கே விலை ஜாஸ்திங்கிறதுனால கொஞ்சம் கூட கொடுப்பாங்க. ஸோ இப்போ ஒரு ஆளுக்கு $7 நம்ம 20 பேருன்னா கல்குலேட் பண்ணிங்க, 20 × 7 அப்போ $140 அந்த மாதிரி அவங்க ஒரு நாளைக்கு $140 செலவு பண்ணலாம். அப்போ $140 எப்படி நம்ம டெய்லி போய் கடையில் வாங்க போகிறதில்ல, ஆனால் நம்ம வாங்கின பொருளுக்கு விலையை எடுத்து வச்சுருப்பாங்க. இவர் ஒரு நாளும் ஒரு இத்தனை கிலோ இன்றைக்கி சிக்கன் எடுக்கிறேன் அப்படின்னு எழுதுவார், அதை கால்குலேட் பண்ணுவார். அதுக்கு சாஃப்ட்வேர் எல்லாம் இருக்குது, இவங்களுக்கு அது மாதிரி ட்ரைனிங் கொடுத்துருப்பாங்க. அதை வச்சு ஒரு நாளைக்கு $7.50 தான் செலவு பண்ணணும். அல்ல ஒரு நாளைக்கு ஜாஸ்தி பண்ணிட்டான், 2வது நாள் அதை கம்மி பண்ணிக்குவாங்க. அதனால நீங்கள் நினைக்கிற மாதிரி என்ன வேணால் சாப்பிட்லாம், எவ்வளோ வேணால் சாப்பிட்லான்னு கிடையாது. எல்லாமே ஒரு ரேஷன் தான். ஆனால் நல்ல 3 ஸ்டார் ஹோட்டல் திருப்தியான முறையில் இருக்கும். அந்த $7 வந்து போதுமானது, அதிலே பண்ணலாம். எந்த டிஷ் வேணாலும் நமக்கு இஷ்டத்துக்கு வாங்கிக்கலாம், நம்ம விலைக்கு தகுந்த மாதிரி பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க டிஷ்ஷை வந்து மெனுவை வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதில் சண்டே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிவிடுவாங்க. ஒரு ப்ரெட்டு அந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு செலவு கம்மியாகும். இது பூரா மேனேஜ் பண்ணுறது அந்த சீஃப் குக்கோட வேலை. இது மாதிரி ஆயில் ஃபுட்டை ரொம்ப பண்ணாங்கன்னா ஆயில் எக்ஸ்பெண்டிச்சர்ஸ் வரும். அப்போ நான் அவங்களுக்கு $7.50 மேனேஜ் பண்ண முடியாது. அந்த சமயங்களில் ஆயில் இல்லாமல் ஃபுட்டாக செஞ்சுக்குவாங்க. அதனால் ஃபுட்டு நல்லாயிருக்கும், மெனு வந்து அந்த $7.50 அந்த விர்ச்சுவலின்னு சொல்லுவாங்க, அதுக்குள்ளே மேனேஜ் பண்ணி அவங்க பண்ணிக்கணும். அதே மாதிரி கண்ட்ரி டு கண்ட்ரி நம்ம விலைக்கு வாங்கும்போது கூட நம்ம வந்து ரேட்டு பார்த்து தான் வாங்குவாங்க. ரொம்ப அதிகமான ரேட்டாக இருந்தால் கம்மியான ரேட்டு வரும்போது சிங்கப்பூர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக விலையில் கிடைக்கும். அப்போ நாங்கள் வந்து 3 months 4 monthsக்கு அதை ஸ்டாக் பண்ணிவிடுவாங்க. இது மாதிரி வைப்பாங்க. அது மாதிரி டெய்லி வந்து இப்போ இந்தியன் க்ரூ நிறைய இருந்தாங்கன்னா இந்தியன் ஃபுட்ஸ் ஜாஸ்தி இருக்கும். இது வந்து ஒரு பர்த்டே சிலர் வீக்கெண்ட்ஸில் பர்த்டே பார்ட்டிஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா எங்களுக்கு நாங்களே மோட்டிவேஷன் பூஸ்டப் பண்ணுறது, இது முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஹெல்ப் பண்ணுவோம். இது வந்து இவங்களோட வேலை கிடையாது, இவங்க டியூட்டி முடிஞ்சு ஆஃப் டைமில் இவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. அன்றைக்கி வந்து யாரோ ஒரு க்ரூவோடையோ ஒரு ஆஃபீஸரோடையோ பர்த்டே ஏதாவது இருக்கும், அதையே வந்து அங்கே வந்து செலிப்ரேட் பண்ணிக்குவோம். நாங்களே செலிப்ரேட் பண்ணி இந்த மாதிரி நானும் கேப்டனும் அந்த ஃபுட்டெல்லாம் வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இவ்வளோ தூரம் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. இது பூரா ப்ரிப்பேர் பண்ணது ஒரே ஒரு ஆள் தான். ஸோ இப்போ இதுதான் நம்ம வந்து நான் சொல்ல வந்தது. இந்த கேலி டிபார்ட்மெண்ட்டுக்கு 24 hours லீவே இல்லாமல் எல்லா நாளும் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இது எப்படி உள்ள ஜாயின் பண்ணணுங்கிறது கூட நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். விருப்பப்படுறவங்க அந்த வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.